வணக்கம் மக்களே, வெல்கம் டு ஏசார் கிரியேஷன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜடாயு பாறை. இது வந்து கொல்லம் ஏரியாவில் தான் இருக்குது, நியர் புனலூர். நீங்கள் விசிட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், நண்பர்கள் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்தால் லைக் தட்டி விட்டால் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் போகணும் அப்படின்னா வந்து 500 கீழே பே பண்ணிங்கன்னா வந்து ரோப் காரில் வந்து ஒரு ஆளுக்கு 500 பே பண்ணணும். பே பண்ணிங்கன்னா எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ட்ராவல் பண்ணலாம். சூப்பராக இருக்கும், நேச்சர் இயற்கையெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் கைஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த கூடிய வீடியோவில் நம்ம அடுத்து அப்டேட் பண்ணுவோம். கூடிய வீடியோவில் வந்து இந்த அடுத்த நம்ம சிங்கிள் வீடியோ கண்டிப்பாக வந்து இருக்கும். இது வந்து ஒரு ஃபேமிலி டூர் மாதிரி போயிருந்தோம், அதனால் என்னோடய ஃபேஸ் காட்ட முடியாமல் இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக காட்டுறேன். பாய்.